முடியை இழந்த முயல். The hare who lost his fur. ஒரு வெப்பமான காட்டில் முடிமிகுந்த சிறிய முயல் வாழ்ந்து வந்தது. முயல் வெள்ளையாகவும் மென்மையாகவும் இருந்தது. ஆனால் அவன் எதற்கும் பதற்றப்படக்கூடியவனாக இருந்தான். வலுவான காற்று வந்தா என் மென்மையான முடி சீரழிந்து விடுமோ, மழை பெய்தா ஜலதோஷம் வந்துவிடுமோ என்று முயல் பயந்தது. ஒரு நாள், இவ்வளவு பதற்றப்படாதே, வெயிலில் மகிழ்ந்து வாழு என்று அணில் சொன்னது. நான் என் துளையில் இருந்து வெளிவராமல் இருந்தால் பாதுகாப்பாக இருப்பேன் என்று முயல் நினைத்தான். நாட்கள் சென்றன. முயல் விளையாடவில்லை, சிரிக்கவில்லை. அவன் முடிவிழ ஆரம்பித்தது. ஏனெனில் அவன் சாப்பிடவோ நகரவோ இல்லை. ஒரு காலை ஒரு மலர் அவன் தலையில் விழுந்தது. வானம் விழுது என்று பயத்தில் ஓடினான். என்ன ஆயிற்று என்று மற்ற விலங்குகள் ஓடி வந்தன. உன் முடி பாதியை இழந்திருக்கிறாய். அது ஆபத்து காரணமாக இல்லை, உன் பயம் காரணமாக என்று ஆமை கூறினார். நான் அதிகமாக கவலைப்பட்டதால்தான் எல்லாம் குழப்பமாகிவிட்டது. என் பழைய மகிழ்ச்சியான தோற்றத்தை மீண்டும் பெற விரும்புகிறேன் என்று முயல் சோகமாக அமர்ந்தான். அனைத்து விலங்குகளும் முயலை மகிழ்விப்பதற்காக ஒன்று சேர்ந்தன. பழங்களை தந்தன, மகிழ்ச்சியாக ஆடின. அந்த சந்தோஷத்தில் முயலின் முகத்தில் மீண்டும் சிரிப்பு மலர்ந்தது. அவனுடைய முடி மெதுவாக மீண்டும் வளர்ந்தது. இப்போது அது பஞ்சு போல் மென்மையாகவும் வேல் போல் பிரகாசமாகவும் இருந்தது. மகிழ்ச்சிதான் ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, பதற்றம் அல்ல என்பதை அவன் கற்றுக்கொண்டான். அந்த நாளிலிருந்து முயல் வெயிலையும் மழையையும் காற்றையும் மகிழ்ச்சியுடன் அனுபவித்தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தேங்க்யூ.